மிஸ்டர் லேடிஸ் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜலட்சுமி, சித்த மருத்துவர். இந்த பதிவுல நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, நெஞ்சில் கட்டி இருக்கிற சளி, கோழை இது வெளிவருவதற்கு நம்ம என்ன மாதிரியான சிகிச்சை முறை இல்ல வீட்டிலேயே ஒரு சின்ன ப்ரிப்பரேஷனை தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஏன் சளி இங்க நமக்கு அதிகமாக கட்டுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நம்ம இப்போ ஒரு வைத்தியமா வீட்டுல பார்த்தா கூட என்ன அப்படின்னா, அதுலயும் சில முறைகள் இருக்கு. எல்லோருமே டக்குனு கோழையை அகற்ற மாதிரி மருந்துகள் எடுக்கக்கூடாது. மருந்துகளோ உணவு முறைகளோ அது நம்ம தொந்தரவை அதிகமாக்கிடும். அதை நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம நுரையீரல்ல இருந்து, அதாவது மூக்கில் இருந்து நுரையீரல் வரைக்கும் நம்ம காற்றை உள்ள இழுக்கிறோம் பாத்தீங்களா, அந்த காற்று கடந்து செல்லும் பாதை எல்லாமே உள்ள சளிச்சவ்வாட்ட ஏற்படுத்தப்பட்டது. அதாவது உள்ள அப்படியே ஒரு சளிச்சவ்வு கோட்டிங் இருக்கும். இது எதற்கு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரத்த நாளங்கள் அந்த இடத்துல அந்த சளிச்சவுகளுக்கு கீழே இருக்கும். அங்கே வரக்கூடிய காற்றை போதுமான அளவு நம்ம உடலின் தட்ப வெப்பத்திற்கு ஏற்றவாறு, வெளியில இருந்து ரொம்ப சில்லுன்னு காத்து சுவாசிச்சுட்டோம்னா அது உள்ள போனாலும் பிரச்சனை, வெளியில இருந்து சூடா காத்த சுவாசிச்சாலும் அது நமக்கு பிரச்சனை. அதை சீரா வச்சுக்கிறதுக்காக சின்ன சின்ன ரத்த நாளங்கள், கேபிலரிஸ் இந்த சளிச்சவுக்கு பின்னாடி இருக்கு. இப்ப என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு விடயம் நடைபெறுது. ஒண்ணு நார்மலா சளி பிடிக்கிறது, ஏதோ நான் தண்ணியை குடிச்சிட்டேன், இல்ல பாத்தீங்கன்னா ரொம்ப ஜில்லுங்கிற காற்றை நான் சுவாசிச்சுட்டேன் அப்படிங்கிறப்ப நமக்கு சளி பிடிக்கும். தூசி ஏதாவது இருந்தா, இல்ல வெளியில யாருக்காவது இன்ஃபெக்ஷன்ஸ் இருந்ததுன்னா நமக்கும் பிடிக்கும். இது ஒரு வகை. இரண்டாவது வகை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஸ்துமா அப்படின்னு சொல்லக்கூடியது. இது ஆட்டோ இம்யூன் டிசார்டர். இதுல நிறைய காரணங்கள் இருக்கு. மரபணு ரீதியா வரலாம், இல்ல சுற்றுப்புற சூழ்நிலை, இந்த மாதிரி நோய் நிலைகள், இந்த மாதிரி காரணங்கள் இருக்கலாம். இந்த ரெண்டு காரணங்கள் இருக்கு. இது ரெண்டுலயும் என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உள்ள இருக்கக்கூடிய அந்த சளிச்சவு அப்படியே தாபிதமாகும்னா ஒரு மெழுகு கோட்டிங் கொடுத்துருக்க மாதிரி மைண்ட்ல நீங்க இமேஜின் பண்ணிக்கோங்க. லைட்டா வெப்பம் பட்ட உடனே என்ன ஆகும், மெழுகு உருக ஆரம்பிக்கும். அதே மாதிரிதான் இந்த சளிச்சவு இலக ஆரம்பிச்சு என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த சுவாச பாதையை அடைக்க ஆரம்பிச்சிடும். அதனாலதான் நமக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுவாசிக்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கனால காற்று இழுக்கும் பொழுது நம்ம இருமல் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள், சளி வெளியே வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் நடைபெறும். ரெண்டிலையும் நடைபெறும். ஆனா இந்த முதல் சொன்ன காரணம் என்னன்னா, வெளியில இருந்து ஏதாவது இன்ஃபெக்ஷன்ஸ் வந்தோ இல்ல குளிர்ந்த காற்று சுவாசிச்சோ அதனால வரக்கூடியது. ஆனா இந்த ரெண்டாவது சொன்னோம் பாத்தீங்களா, இதுல இந்த மாதிரி புறக்காரணிகள் எதுவும் இருக்கணுங்கிற அவசியமே இல்லை. தன்னாலேயே என்ன அப்படின்னா, நமக்கு ஏதாவது ட்ரிகரிங் ஃபேக்டர் வந்தா ஆட்டோமேட்டிக்கா க்ளோஸ் ஆயிக்கும். இதுதான் ரெண்டுலயும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இங்க சிகிச்சை முறை அப்படிங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த முதல் சொன்னோம் பாத்தீங்களா, இந்த வெளியில இருந்து வரக்கூடிய இன்ஃபெக்ஷனால சளி பிடிச்சதுல, இதுல இந்த சளிச்சவ்வு பாதிக்கப்பட்டுருச்சு, அப்ப இலகிடுச்சு, இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு. அப்ப இத வெளியே நம்ம கொண்டு வரணும். அங்க நம்ம எக்ஸ்பெக்டோரேஷன், கோழை அகற்றி மருந்துகளையும் உணவுகளையும் ஃபாலோ பண்ணும். இந்த இடத்துல பிராங்கியல் ஆஸ்துமால நம்ம இப்படி தொடர்ந்து எக்ஸ்பெக்டோரேஷனா கொடுத்தோம் அப்படின்னா, இருக்கக்கூடிய ஏற்கனவே சளிச்சவுகள் அங்க இலங்கி கொண்டு இருக்கு. அப்ப இன்னும் அதிகம் வெளியே வர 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 என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு மூச்சு திணறல், அடுத்து கீழே பாத்தீங்கன்னா அந்த நுரையீரல்ல காற்றறைகள் இருக்கும், அதுவும் பாதிக்கப்பட்டு அதனால பாத்தீங்கன்னா எம்ஃபைசீமா, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் காற்றறை வரைக்கும் போயிடும். அதோட எலாஸ்டிசிட்டி, அந்த காற்று பைகள் இருக்கு பாத்தீங்களா, அது சுருங்கி விரிகிற எலாஸ்டிசிட்டி போயிடும். அங்க கோழை அகற்றி மருந்துகள் எடுக்கக்கூடாது. அங்க என்ன மாதிரியான மருந்துகள் எடுக்கணும் அப்படின்னா, இந்த சளிச்சவ்வுகள் தன்னிச்சையா தாபிதம் அடைஞ்சு வெளியே வருது பாத்தீங்களா, அதை தவிர்க்கணும். அது மாதிரிதான் மருந்துகளும் உணவு முறைகளும் கை வைத்திய முறைகளும் நம்ம ஃபாலோ பண்ணணும். இப்ப இந்த ரெண்டுக்குரியதற்குரிய தனித்தனி குடிநீர், ஆக்சுவலா நம்ம கஷாயம்னு சொல்றோம் பாத்தீங்களா, அது நம்ம தமிழ் வழக்கு கிடையாது, குடிநீர் தான். நிலவேம்பு கஷாயம் கிடையாது, நிலவேம்பு குடிநீர். கபசுர கஷாயம் கிடையாது, கபசுர குடிநீர். அதனால இது ரெண்டுக்கும் தனித்தனியா குடிநீர் முறையத்தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல் இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் எங்கேயோ டிராவல் பண்ணேன். இப்ப மே மாசம் எல்லாம் கொடைக்கானல், ஊட்டி எல்லாம் டிராவல் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. அந்த தண்ணீர் ஒற்றுக்காது, இல்ல வெளியே எங்கேயாவது போய் அந்த மாதிரி இருக்கலாம். வீட்டுல ஒருத்தருக்கு ஃபீவர் இருக்கும், மாத்தி மாத்தி ஃபீவர் இருக்கனால அதனால சளி பிடிச்சு இன்ஃபெக்ஷன் ஆகும். அவங்களுக்கு என்ன மாதிரியான குடிநீர் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ரொம்ப முக்கியமானது மணலிக்கீரை சித்தரத்தை குடிநீர் அப்படிங்கிறது. இதற்கு தேவையானது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மணலிக்கீரை
ஒரு கைப்பிடி வந்து எடுத்துக்கணும். சித்தரத்தை எவ்வளவு எடுத்துக்கணும்னா 5 கிராம் வந்து எடுக்கணும். இதனுடன் சுக்கு, மிளகு, திப்பிலி. சுக்கு வந்து சும்மா ஒரு துண்டு சுக்கு தோல் சீவி தட்டி பொடி பண்ணிக்கிட்டது எடுக்கணும். மிளகு 5 கிராம் வந்து எடுத்துக்கணும். திப்பிலியும் வந்து 5 கிராம் வந்து எடுத்துக்கணும். சோ இதுல என்ன அப்படின்னா இந்த மணலி கீரை அப்படிங்கிறது பொதுவா மணல் பாங்கான இடங்கள்ல வந்து கொஞ்சம் தரையோட வந்து ஒட்டி வளரக்கூடியது. நிறைய பேர் வந்து பார்த்திருப்போம். சோ இந்த மணலி கீரை அப்படிங்கறத நீங்க இமேஜஸ்ல எல்லாம் கூகுள் இமேஜஸ்ல போய் சர்ச் பண்ணி வந்து பாருங்க, உங்களுக்கு தெரியும். ஓ இதுதானா அப்படின்னு. இது நார்மலாவே நம்ம ஊர் வழக்குகள்ல சளியை வெளியே கொண்டு வர, குறிப்பாக குழந்தைகளுக்கு சளி அதிகமா இருந்ததுன்னா வெளிக்கொண்டு வர வந்து இதை வந்து பயன்படுத்துவாங்க. சரியா? அதை நல்லா ஒரு கைப்பிடி எடுத்துட்டு நல்லா அலசி வந்து வச்சுக்கணும். அதே மாதிரி சித்தரத்தை. சோ சித்தரத்தை வந்து நல்ல ஒரு எக்ஸ்பெக்டோரேஷன், குறிப்பாக அதுவும் குழந்தைகளுக்கு என்ன அப்படின்னா இந்த நெஞ்சு சளி பிடிச்சிட்டு நைட்டெல்லாம் தூங்காதுக, கரு கருன்னு ஒரு மாதிரி சவுண்ட் விட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அது அவங்களுக்கு நல்ல ஒரு மருந்து இந்த சித்தரத்தை. நார்மலா நம்ம பேர் சொல்லாதது அப்படின்னு நம்ம உரசி ஊத்துவோம் பாத்தீங்களா, அதே மாதிரி குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய உரை மாத்திரை இதுல எல்லாம் சேரக்கூடியதுதான் இந்த சித்தரத்தை. ஸோ அதையும் என்ன செய்யணும், தட்டி பவுடர் பண்ணி வந்து வச்சுக்கணும். சுக்கு, மிளகு, சுக்கையும் தோலை சீவி தட்டி பவுடர் பண்ணி வந்து வச்சுக்கணும். மிளகு, திப்பிலி இதையும் அது மாதிரி பவுடர் பண்ணி வச்சுக்கணும். ஸோ இது எல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்லா ஒரு சின்ன மண் சட்டியில வந்து போட்டுடணும். போட்டுட்டு ஒரு 500 ml தண்ணீர் வந்து ஊற்றணும். தண்ணீர் ஊற்றி நல்லா பாயில் பண்ண விடணும். பாயில் பண்ணிட்டு எவ்வளவு வரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 150 ml. ஆக்சுவலா இந்த குடிநீர் முறையில நிறைய தவறுகள் வர்றதே காரணம் என்ன அப்படின்னா அப்படியே போடுறது, நம்ம டீ டிகாஷன் போடுற மாதிரி ஒரு கொதி வந்த உடனே என்ன செய்வாங்க, வடிகட்டுவாங்க. மருந்துகளுக்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய குடிநீர் கஷாயம் வந்து எவ்வளோ நம்ம கொதிக்க வச்சு நம்ம அதை கரெக்டான பக்குவத்துக்கு கொண்டு வருவோமோ அப்பதான் அது கரெக்டான எக்ஸ்ட்ராக்ட் நமக்கு கிடைக்கும், நமக்கு பயனுள்ளதா இருக்கும். சரியா? அந்த 150 ml வந்த உடனே எடுத்து வடிகட்டி வச்சுக்கிட்டு காலையும் மாலையும் என்ன பண்ணணும்னா காலையில ஒரு தடவை ப்ரிப்பேர் பண்ணும், மாலையில ஒரு தடவை ப்ரிப்பேர் பண்ணும். அதாவது வெறும் வயிற்றுல எடுக்கணும். வெறும் வயிறு அப்படின்னா என்னன்னா உணவு உண்பதற்கு 1 மணி நேரத்திற்கு முன்பு, இல்ல உணவு உண்டு 2 மணி நேரத்திற்கு பின்பு. சோ அந்த மாதிரி தொடர்ந்து எடுத்துட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், வெறும் ஒரு 3 டோஸ் எடுத்தோம்னாலே குழந்தைகளானாலும் பெரியவங்கனாலும் நல்லா அவங்க வந்து தெரியலாம். ஒண்ணு மோஷன்ல வந்து போகும், இல்ல வந்து அப்படின்னா வாமிட் பண்ணி அந்த சளி நல்லா போயிடும். குழந்தைகள்லாம் வந்து இந்த ஃபர்ஸ்ட் டோஸ் கொடுக்குறப்பயே நல்லா தூங்கிடுவாங்க. டாக்டர் இந்த 150 ml சொன்னீங்களே இது எல்லாருக்கும் இதே அளவா அப்படின்னா ஒரு ஏஜ் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 15 வயதுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு 150 ml கொடுக்கலாம். 10ல இருந்து 15 வயது வரையும் இருக்கிறவங்களுக்கு 100 ml கொடுக்கலாம். 3 வயதுல இருந்து ஒரு 10 வயது வரை இருப்பவங்களுக்கு எவ்வளவு கொடுக்கலாம்னா 50ல இருந்து 70 ml கொடுக்கலாம். ஆனா இன்றைய காலகட்டத்துல சில குழந்தைகள் வந்து ரொம்ப உடல் பருமன் அதிகமாக இருக்கிறனால நார்மலாவே குழந்தைகள் இன்னைக்கு 50 கிலோ 48 கிலோ அப்படியெல்லாம் இருக்காங்க. சோ அவங்களுக்கு என்ன அப்படின்னா தாராளமாக நம்ம 150 ml வந்து கொடுக்கலாம். இது காலையும் மாலையும் கொடுக்கணும். கண்டிப்பாக சளி உணவுகளான பால் போன்றவற்றை வந்து நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும். இது சளியை வந்து நமக்கு இன்ஃபெக்ஷனால வந்தது. அடுத்து பிராங்கியல் ஆஸ்துமா, வீசிங், ஸோ அவங்களுக்குரிய இதுதான் இந்த ப்ரிப்பரேஷன் வந்து நம்ம பார்க்க போறோம். ஸோ அதற்கு ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா தூதுவளை, திப்பிலி, குடிநீர். ஸோ தூதுவளை நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், திப்பிலியும் நமக்கு தெரிஞ்சதுதான். ஸோ இதற்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூதுவளை இலைகள் நல்லா நம்ம கிள்ளி அந்த இலைகள் மட்டும் எடுத்துக்கணும். அது ஒரு கைப்பிடி வந்து எடுத்துக்கணும். திப்பிலி எண்ணிக்கையில எவ்வளவு எடுத்துக்கணும்னா 5 திப்பிலி வந்து எடுக்கணும். சுக்கு ஒரு துண்டு எடுத்துக்கணும். மிளகு ஒரு 5 மிளகு வந்து எடுத்துக்கணும். இதனுடன் இன்னொன்று நம்ம சேர்க்க வேண்டியது என்ன, ஏன் இது பிராங்கியல் ஆஸ்துமா பேஷண்ட்டுக்கு வீசிங் பேஷண்ட் சொல்றோம் அப்படின்னா இதுல தாலிசப்பத்திரி அப்படின்னு நம்ம சேர்த்துக்கிறோம். நாட்டு மருந்து கடைகள்ல தாலிசப்பத்திரி வந்து கிடைக்கும். இந்த தாலிசப்பத்திரி எவ்வளவு எடுக்கணும்னா 5 கிராம் வந்து எடுத்துக்கணும். சோ சுக்க வந்து என்ன பண்ணிடணும், தோல் வந்து சீவிடணும். ஏன்னா சுக்குக்கு வந்து புறநஞ்சு அப்படின்னு நம்ம சித்த மருத்துவத்துல சொல்லப்படுது. சோ அதை இது பண்ணிட்டு தட்டி எடுத்து வச்சுக்கணும். சுக்கு, மிளகு, திப்பிலி இதெல்லாம் பவுடர் பண்ணி நுணுக்கி வந்து வச்சுக்கணும். ரொம்ப பவுடர் பண்ணணும் இல்ல, ஒரு மாதிரி கோஸா நுணுக்கிக்கிட்டா போதும். தூதுவளை ஒரு கைப்பிடி நல்லா அலசி எடுத்துக்கணும். அதே மாதிரி திப்பிலியும் ஒரு 5 கிராம். இதையெல்லாம் ஒரு மண் சட்டியில போட்டு 500 ml தண்ணீர் விட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம பாயில் பண்ணிட்டு 150 ml ஆனோடனே ஃபில்டர் பண்ணி குடிக்கணும். இது எந்த நேரத்தில் குடிக்கணும் அப்படின்னா பொதுவா நாங்க வீசிங்ஸ் ஃப்ரீக்வெண்டா வருதுங்கிறவங்க காலை மாலை வெறும் வயிற்றுல வந்து தொடர்ந்து எடுக்கலாம். இல்ல எனக்கு இப்ப வீசிங் இருக்கு அப்படிங்கிறவங்க
இதை ப்ரிப்பேர் பண்ணி உடனே குடிச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு வீசிங் வந்து நல்லா அரெஸ்ட் ஆகும். இன்னும் ஃபீவரோட வீசிங் இருக்கிறவங்களுக்கு இது நல்ல வந்து பலன் தரும். ஸோ இதுல நான் தெளிவா உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நமக்கு சளியை வெளியே எடுக்கணும்னா நம்ம பொதுவா ஒரு விஷயம் எடுக்கக்கூடாது. ஏன்னா நிறைய வந்து பாத்தீங்கன்னா பேஷண்ட்ஸ் வந்து நமக்கு கன்சல்டேஷன் வரப்ப தெரிஞ்சிருக்கும், யூடியூப்ல பொதுவாக இந்த சின்ன வெங்காயத்தை அரைச்சு குடிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அரைச்சு குடிச்சு அது சார குடிச்சு ஐசியூக்கு போனவங்க எல்லாம் நிறைய பேர் வந்து இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தவறுகள் பண்ணாதீங்க. நம்ம நிலைமை என்ன அப்படின்னு இப்ப நானே இந்த ப்ரிப்பரேஷன் சொல்லியிருக்கேன் அப்படின்னா உங்களுடைய மருத்துவர்கள்ட, குடும்ப சித்த மருத்துவர்கள், ஆயுர்வேத மருத்துவர்கள்ட்ட கேளுங்க, இது நான் எடுத்துக்கலாமான்னு. பொதுவா நான் சொன்னது இது ரெண்டுமே உங்களுக்கு நான் தெளிவா சொல்லியிருக்கேன். அதே மீறியும் ஒரு டவுட் இருந்ததுன்னா கேட்டுட்டு அதை ஃபாலோ பண்ணீங்கன்னா நல்ல ஒரு தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். நன்றி.